ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈஸி ஃபுட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பார்த்திங்கன்னா அவியல். இது ஒரு ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். ஏன்னா இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம். இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கேரட் ஒரு 1/4 கிலோ, மாங்காய் ஒரு பாதி, வாழைக்காய் 2, கருணக்கிழங்கு 1/2 கிலோ, பூசணிக்காய் 1/4 கிலோ, முருங்கைக்காய் 2, உருளைக்கிழங்கு 2, கத்திரிக்காய் கொத்தவரங்காய் இது 2 1/4 கிலோ, அப்புறம் தேங்காய், பச்சை மிளகா. ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு 8 எடுத்துக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 3 காய் மட்டும் அதில் போடுறோம். என்னென்னு பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு, கொத்தவரங்காய், கேரட் இது 3 போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 4 கிளாஸ் தண்ணி அதில் ஊற்றணும். இது 3 ஏன் நம்ம முதல்ல போடுறோன்னா இதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. அதனால நம்ம இது 3த்தையும் ஃபஸ்ட்டு போடுறோம். இது இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மீதி எல்லா காயும் போடலாம். அதாவது என்னென்னு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், மாங்காவை தவிர மீதி எல்லா காயும் நம்ம இப்போ இதில் சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது இப்போ நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காவும் பச்சை மிளகாவும் அரைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் இதெல்லாமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இதில் ஊற்றணும். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் கருணக்கிழங்கு மட்டும் எடுத்து வெந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா போதும். ஏன்னா மீதி காயெல்லாம் ஈஸியாக வெந்துடும். அதனால இப்போ கருணக்கிழங்கு எடுத்து வெந்துருச்சான்னு பார்க்குறோம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவும் பச்சை மிளகாவும் இதில் ஊற்றுறோம். இதுக்கப்புறம் நம்ம மாங்காவை இதில் ஆட் பண்ணுறோம். ஒரு கரண்டி தயிரும் இதோட சேர்க்கணும். இப்போ நல்ல கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டு ஒரு 5-10 நிமிஷத்தில் இறக்கி வச்சிடலாம். இப்போ கடைசியாக நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அப்புறம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய். இது நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை இதெல்லாம் தாளித்து நம்ம அவியலில் சேர்க்குறோம். அவியல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த அவியலை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். வேறு ஒரு ரெசிபியோடு மீண்டும் சந்திப்போம். டேக் கேர். பாய்.